ஹாய் ஹலோ வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நாம் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்தவெளை பீச்சுக்கு தான் போக போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பீச் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற மெரினா பீச் மாதிரி இது வந்து நாகர்கோவிலில் இருக்கிற ஒரு குட்டி மெரினா பீச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சுவலாக இது லாங்கஸ்ட் பீச் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் குட்டி மெரினா அப்படின்னு சொன்னேன். இந்த பீச் வந்து முன்னாடி நல்லா இருந்துச்சு, பட் ஆனால் இப்போ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் கம்மி தான். பட் இருந்தாலும் நிறைய ஆட்கள் எல்லாம் வர்றாங்க. ஸோ அது மாதிரி நாங்களும் போனோம். நானுமே நிறைய வாட்டி போயிருக்கேன். ஸோ கவுண்டிங் எல்லாம் கிடையாது, நிறைய வாட்டி போயிருக்கோம். ஸோ இந்த வாட்டி வெக்கேஷன் வந்தப்போவும் ஸோ இங்கே வந்துட்டோம். ஸோ இப்படி தான் பீச் இருக்கும். முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப டெவலப் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் ஆஃப்டர் சுனாமிக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, பட் ரொம்ப ஒன்றும் டெவலப் இல்லை. ஸோ இப்படி தான் இருக்குது பீச்சு. கன்னியாகுமரி வர்றவங்க கண்டிப்பாக இந்த சொத்தவெளை சங்கத்தரை பீச் கண்டிப்பாக வருவாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, முன்னாடி வந்து இந்த பீச்சில் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் அப்படியெல்லாம் இல்லை. பட் இப்போ பார்த்திங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரிங்கிங் வாட்டர், அப்புறம் குட்டியாக ஒரு ஐஸ்கிரீம் இந்த வெஹிக்கிளில் வச்சு விற்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. என்னோடய கிட்ஸை ப்ளே பண்ணுறதுக்கு எல்லா திங்ஸையும் நானுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ தட் அவங்களுக்கு வந்து ப்ளே பண்ணது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். பீச் போனாலே அந்த சாண்டெல்லாம் வச்சு ப்ளே பண்ணுறது நல்லாயிருக்கும்ல. ஸோ அதனால் நானுமே அந்த டாய்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ என்னோடய கிட்ஸும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப நேரம் இந்த வாட்டி பீச்சில் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். இல்லைனா என்ன பண்ணுவோன்னா, தண்ணியில் வந்து விளையாடிட்டு ஜஸ்ட்டு காலை மட்டும் நினச்சிட்டு அப்படி வந்துடுவோம். பட் இந்த வாட்டி தான் ரொம்ப நேரம் ப்ளே பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதுதான் இந்த பீச்சோட மெயின் என்ட்ரன்ஸ். ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த குட்டி ஷாப் இருக்குது. வடை அந்த மாதிரி ஏதாச்சும் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா இங்கே வந்து வாங்கிட்டு நீங்கள் பீச்சில் போய் இருந்து சாப்பிட்லாம். நாங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு அப்படியே பீச் சைட் போயிட்டோம். நாங்கள் போன டைம் வந்து சன்செட் ஆகிற டைம் தான். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த வியூ பார்க்கும்போது. இதுக்கப்புறமா என்னோடய மாம்ஸும் களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அவரோட கை வண்ணத்தை அந்த மண்ணில் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ என்னென்ன பண்ணுறாங்க, குட்டீஸ் கூட எப்படி எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா தாத்தாவும் பேரனும் அப்படியே வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ show it to mommy. Go there. Go there and show it to mommy. Already at the door. Baby. ஸோ இப்படி ஒரு பக்கம் அவள் விளையாட, ஒரு பக்கம் இவர் வாக் பண்ண, இப்படி தான் நடந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் வாக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அவனும் இப்போ வந்து அந்த ஃபோர்ட் வச்சு விளையாடுறத பார்த்துட்டான். இனி அவனுக்கும் வந்து விளையாடணும். இந்த மேடம் அந்த இது கொடுப்பாங்களான்னு ஒரு டவுட்டு தான். ஏன்னா ஒரே ஒரு இது தான் இருந்துச்சு. இவர் யோசிச்சுட்டே இருக்கார், நமக்கு கொடுப்பாளா கொடுக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. அவள் தான் விளையாடிட்டு இருந்தா, அவன் வேறு இது பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்குள்ளே என் மாம்ஸ் அடுத்த கைவண்ணத்தை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 90s கிட்ஸோட கேம். 90s கிட்ஸோட கேமுக்கு உனக்கு என்ன தெரியும்? கை வச்சு தோண்டணும். இதை வச்சா தோண்டுவாங்க. நல்லா ஈஸியாக இருக்குது. Stacy, your leg is missing, baby. Where's your leg? Oh, it's missing. It came back. Stacy காணோம். Stacy பாப்பா காணோம். Where's your legs? It's missing. It's missing, baby. Sorry, it's missing. Your legs are gone. Oh, how you will walk?
இந்த கேப்பில் என் பையனுக்கு அந்த குட்டி பக்கெட் கிடச்சிட்டு அவன் என்னெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிறது ஒரு வாட்டி கூட ரீவைண்ட் பண்ணி போடுறேன் பாருங்கள். மேடம் வந்து இந்த விளையாட்டில் பிஸி ஆகிட்டாங்க. ஸோ பக்கெட் வந்து சும்மா தான் இருக்குது. ஆனால் என் பையன் எப்படி அசால்ட்டாக வந்து எடுக்கிறான் மட்டும் பாருங்கள். ஃபைனலாக என்னோடய பையனுக்கு அந்த பக்கெட் கிடச்சிருச்சு. ஸோ இப்படி தான் ப்ளே பண்ணிகிட்ருக்கான். இதுக்கப்புறமா கால் எடுக்கிறது, உள்ளே வைக்கிறது இந்த மாதிரி விளையாடிட்டே தான் இருந்தாங்க. ஸோ இப்படி தான் எங்களோட பீச் டே போச்சுது. ஃபைனலாக போய் கால் நனைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டே வந்துட்டாங்க 2 குழந்தைங்களும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.